Hello friends, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பரா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான vlog-ஓட தான் நான் உங்களை சந்திக்க போறேன். சோ இன்னைக்கு வந்து fridge unboxing வீடியோ கூடவே வந்து ஒரு சூப்பரான lunch recipe நிறைய டிப்ஸோட தான் எனக்கு இந்த vlog இருக்க போகுது. சோ எல்லாரும் கண்டிப்பா பாருங்க. So let's get into the video. ஸோ இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு என்ன செஞ்சேன்னு பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து பன்னீர் பட்டர் மசாலாவும் சப்பாத்தியும் தான் செஞ்சுருந்தேன். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு 3 பெரிய வெங்காயத்தை போட்டுடுங்க. அது கூட வந்து காஞ்ச மிளகாய், முந்திரி, ஒரு 10 நம்பர் முந்திரி சேர்த்துக்காங்க. அதுக்கப்புறமா ஒரு 2 தக்காளி வந்து அதிலே கட் பண்ணி போட்டு இது எல்லாத்தையுமே வந்து நல்லா குழஞ்சி வர்ற வரைக்கும் வதக்கிக்கோங்க. ஒன்ஸ் நல்லா குழஞ்சி வந்த பிறகு அது வந்து ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு அது நல்லா ஆறின பிறகு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. ஸோ இப்போ நான் வந்து ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா இது வந்து நல்லா ஆறணும். சூடாக வந்து அரைக்காதீங்க, மிக்ஸி வந்து ரிப்பேர் ஆகிடும். ஸோ நல்லா ஆறின பிறகு அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா கடாயை எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துக்கலாம். அது கூடவே வந்து கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் கரைஞ்சி போகக்கூடாது. அதனால எண்ணெய் லைட்டாக சூடாக இருக்கும் போதே வந்து மிளகாத்தூள் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அது நல்லா வந்து ஒரு இதுவான பபிள் வந்த பிறகு நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் அதில் சேர்த்துருங்க. வெங்காயம் இது பேஸ்ட் வந்து இதில் சேர்த்து நல்லா வந்து கலந்து விடுங்க. மிளகாத்தூள் காரம் வந்து அதில் நல்லா இறங்கட்டும். அப்புறம் அந்த ஜார்லேயே வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் வந்து நான் அதில் சேர்த்துக்கிறேன். ஸோ இப்போ இதெல்லாமே வந்து நல்லா கலந்து ஒரு கொதி வரணும். ஒரு கொதி வந்த பிறகு ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கான சர்க்கரை, தேவையான அளவுக்கு உப்பு, இது ரெண்டுத்தையுமே சேர்த்து நல்லா கலந்துருங்க. அப்புறமா கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தியை நல்லா க்ரஷ் பண்ணி அதையும் வந்து சேர்த்துருங்க. கஸ்தூரி மேத்தி சேர்க்கிற போது இது டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து ஹோம்மேட் பன்னீர். இது வந்து நான் லைட்டாக வந்து சுடு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். ஸோ அதையும் வந்து நீங்கள் இதில் வந்து சேர்த்துடலாம். ஸோ இது நல்லா வந்து கொதி வரணும். அதுக்கப்புறமா நம்ம வந்து அந்த பன்னீர் வந்து அதில் சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ ஓரளவு கொதி வந்த பிறகு நான் பன்னீர் வந்து அதில் சேர்த்து அதையும் வந்து நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இப்போ வந்து உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து ஃப்ரெஷ் க்ரீம், அதாவது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கான ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டிங்கன்னா நம்மளோட சுவையான பன்னீர் பட்டர் மசாலா ரெடி. இது கூடவே வந்து நான் இன்றைக்கி வந்து சூப்பராக ஹாட்டாக வந்து சப்பாத்தி செஞ்சு அதையும் வந்து டிஃபனுக்கு வந்து பேக் பண்ணியிருந்தேன். கூடவே ஸ்நாக்ஸ்க்கு வந்து இன்றைக்கி வந்து ஒரு சாண்ட்விச் செஞ்சுருந்தேன். அதுக்கு வந்து கேரட், துருவின கேரட், அப்புறமா மிளகுத்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆம்ச்சூர் பவுடர், அதாவது காஞ்ச மாங்காய் தூள், அதுக்கப்புறமா மயனீஸ் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ இங்கே வந்து கேரட் துருவி வச்சுருக்கிறது கூடவே வந்து 1/2 டீஸ்பூன் அளவுக்கான பெப்பர் பவுடர், 1/2 டீஸ்பூன் அளவுக்கான ஆம்ச்சூர் பவுடர், அப்புறமா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கான மயனீஸ் சேர்த்து அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து ப்ரெட்டில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ப்ரெட்டில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அது மேலே இன்னொரு ப்ரெட் வச்சு இதை வந்து நீங்கள் பட்டரில் வந்து டோஸ்ட் பண்ணியும் கொடுக்கலாம், இல்லை அப்படியே வந்து கட் பண்ணிவிட்டு இதை வந்து நீங்கள் டொமேட்டோ சாஸ் கூட சாப்பிடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்நாக் ரெசிபி. ஸோ இதையும் வந்து இன்றைக்கி கொடுத்துருந்தேன். கூடவே வந்து கேரட் கட் பண்ணி வச்சுருக்குது. ஸோ இவ்வளோ தான் வந்து லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. ஸோ இன்றைக்கி வந்து சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து ஃப்ரைடேன்றதுனால ஃபுல் பூஜை விளக்கெல்லாம் வந்து காலையிலேயே கழுவி வச்சாச்சு. லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி எல்லாம் முடித்த பிறகு வீட்டில் வந்து பெரிய பெரிய விளக்குங்கள் நம்ம வச்சுருப்பேன் இல்லைங்களா. என்னுடைய ஹோம் டூர் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அதெல்லாத்தையும் வந்து கூட இன்றைக்கி வந்து கழுவி வச்சுட்டு இருந்தேன். ஏன்னா ஆடி மாதம் பிறக்குது, அதனால் வந்து கொஞ்சம் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி எல்லாமே வந்து கழுவி குத்து விளக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தேய்ச்சி வச்சுருந்தது. அதுக்கப்புறம் பூஜை வந்து செஞ்சோம். ஏன்னா வெள்ளிக்கிழமைன்றதுனால 10:30 மணிக்குள்ளே பூஜைலாம் முடிக்கணும் அப்படின்னு பூஜையும் வந்து எல்லாத்தையும் முடிச்சாச்சு. ஸோ இன்றைக்கி பூஜை பண்ணும்போது பூஜை ரூம் இப்படி தான் இருந்தது. இன்றைக்கி அடிஷ்னலாக வந்து நாங்கள் கொஞ்சம் சீரியல் லைட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஆடி மாதம் எப்போயுமே போடுவோம். ஸோ போன வருஷத்துக்கு வந்து போயிடுச்சு. அதனால் இந்த வருஷம் வந்து புது சீரியல் லைட்ஸ்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். அதையும் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஸோ அதையும் வந்து இதுக்கப்புறம் தான் வந்து ஃபிக்ஸ் பண்ணேன். ஸோ இப்போ வந்து பூஜையெல்லாம் முடிச்சு இந்த சீரியல் லைட்டும் போட்டுட்டு இப்படி தான் வந்து பூஜை வந்து இன்றைக்கி முடித்தோம். ஸோ ஒரு சூப்பராக ஹாப்பியான டே வந்து ஸ்டார்ட் ஆகிருந்தது. இப்போ வந்து ஃப்ரிட்ஜ் வந்துருச்சு. ஸோ என்னுடைய ப்ரீவியஸ் vlog பார்த்துருந்தீங்கன்னா நாங்கள் ஃப்ரிட்ஜ் வாங்க போயிருந்தோம். அதை வந்து உங்களுக்கு கூட ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ ஃபைனலாக வந்து எனக்கு ஃப்ரிட்ஜ் வந்துருச்சு. ஸோ குட்டீஸ்லாம் வந்து பயங்கர எக்ஸைட்டடாக இருந்தாங்க. வந்ததே வந்து 3 o'clock மேலே தான் ஃப்ரிட்ஜ் டெலிவரி பண்ணாங்க.
ஸோ குழந்தைங்க வந்து ஸ்கூல்லேருந்து வந்ததுனால அவங்களும் வந்து பார்த்து ரொம்ப எக்ஸைட்டட் இருந்தாங்க. இதுக்கப்புறம் தான் வந்து டெக்னீஷியன் வந்து இது வந்து அன்இன்ஸ்டால் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ டெக்னீஷியனும் வந்து அவரும் வந்து அன்இன்ஸ்டால் பண்ணிட்டாரு. இதே டெக்னீஷியன் தான் வந்து எங்களுக்கு வந்து டிஷ் வாஷரும் வந்து அன்இன்ஸ்டால் பண்ணியிருந்தாரு. ஸோ இவர் வந்து எங்களுக்கு ரொம்ப பழக்கமாயிட்டார் இந்த டெக்னீஷியன். எப்போ எது வேணுனாலும் இவருக்கு தான் ஒரு ஃபோன் பண்ணி நாங்கள் வந்து பண்ணி கொடுக்க சொல்வோம். ஸோ அன்இன்ஸ்டால்லாம் பண்ணிட்டாங்கங்க. ஃப்ரிட்ஜ் வந்து இப்படி தான் இருக்குங்க. ஓப்பன் பண்ண பிறகு 2 சைடில் வந்து ஒரு சைடு வந்து ஃபுல் ஃப்ரிட்ஜ், ஒரு சைடு வந்து ஃபுல் ஃப்ரீசராக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஈஸியாக வந்து இது பண்ணிக்கலாம், ஆக்சஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஒன்லி ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்ணணும்னா நீங்கள் ஃப்ரிட்ஜ் சைடு மட்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப நல்லா சூப்பராக இருக்குது. அதே மாதிரி என்ன நீங்கள் ஸ்டோர் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கோல்டு மட்டுமே அப்சர்வ் பண்ணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து கரண்ட் கன்சம்ஷனும் வந்து ரொம்ப லிமிட்டடாக இருக்கும் அப்படின்ற மாதிரியும் இருக்குது. ஸோ இது வந்து எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சி தான் நாங்கள் வாங்கினோம். ஸோ டீட்டெயில்டாக வந்து ஃப்ரிட்ஜ் மட்டுமே வந்து உங்களுக்கு நான் வேறு ஒரு வீடியோவில் காட்டுறேன். இப்போது வந்து ஜஸ்ட் ரஃப் வியூவாக இப்படி தான் இருக்குது. ஸோ இது ஷேடில் உங்களுக்கு எவ்வளோ க்ளீனாக தெரியுதுன்னு எனக்கு தெரியல. ஸோ நாங்கள் வந்து இப்படி தான் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். ஸோ ஃப்ரிட்ஜ் வந்து எங்கள் டைனிங் ஹாலில் இப்படி தான் இருக்குது. அதுக்கப்புறமா எல்லாம் முடிச்ச பிறகு சாயங்காலமாக ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு நீங்கள் வந்து கோபி மஞ்சூரி பண்ணலாம் அப்படின்னு இதோட ரெசிபியும் வந்து நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ ஜஸ்ட் உங்களுக்கு வந்து டீட்டெயில் ரெசிபி வேணும்னா கீழே லிங்க் வந்து செக் அவுட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து இப்போது கோபி மஞ்சூரி பண்ணுறதுக்காக காலிஃப்ளவர் வந்து எல்லாம் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை வந்து சுடு தண்ணியில் பாயில் பண்ணி எடுத்து அதுக்கப்புறமா அதில் வந்து மசாலாலாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து மஞ்சூரிக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதில் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கான வினிகர், அப்புறமா 2 டீஸ்பூன் அளவுக்கான சோயா சாஸ், அதுக்கப்புறமா 3 டீஸ்பூன் அளவுக்கான சில்லி சாஸ் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுக்க போகிறேன். அது வந்து 1:2:3 ரேஷியோ ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு மெஷர்மெண்ட் மஞ்சூரி வந்து வீட்டில் பண்ணணும்னா. ஸோ 2 டீஸ்பூன் அளவுக்கான சோயா சாஸ் சேர்த்தாச்சு. இப்போ வந்து 3 டீஸ்பூன் அளவுக்கான சில்லி சாஸ் சேர்த்துக்க போகிறேன். இது எல்லாமே வந்து ஆல்மோஸ்ட் காலி ஆகிட்டு இருந்தது. நான் வாங்கவே இல்லை. இப்போ ஃப்ரிட்ஜ் வந்துருச்சு, சரி புதுசாக வாங்கி வைக்கலாம் அப்படின்றதால வாங்கினேன். வாங்கிட்டு நம்ம அப்படியே ஸ்டோரும் பண்ண முடியாது. ஸோ சரி அதை வந்து நம்ம ஒரு ரெசிபி பண்ணிட்டு வச்சிட்டோம்னா அட்லீஸ்ட் வாங்கினது ஏதாவது யூஸ் ஆகும். ஸோ அதனால இந்த ரெசிபி ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து மிக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. அதே மாதிரி வந்து இங்கே வந்து கார்ன்ஃப்ளவர் பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கான தண்ணி ஊற்றி அதையும் வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து கலந்து வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு திக் கன்சிஸ்டன்சி கொடுக்கறதுக்காக இது வந்து நம்ம செய்யணும். ஸோ 1 டீஸ்பூன் அளவுக்கான கார்ன்ஃப்ளவர் பவுடரில் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கான தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து எல்லாமே ரெடி. இங்கே பாருங்கள், இப்போ நல்லா எண்ணெய் சூடான பிறகு நம்ம அந்த மஞ்சூரிக்கு கோபி எல்லாம் வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருந்தேன், இல்லை காலிஃப்ளவர் மசாலா சேர்த்து வச்சுருந்தது வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஸோ இதுக்கு வந்து பெரிய மசாலாலாம் எதுவுமே கிடையாதுங்க. மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், அதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து இது சேர்த்துக்கோங்க, மைதா மாவு சேர்த்துக்கணும். கூடவே வந்து கார்ன்ஃப்ளவர் பவுடர் இதெல்லாம் சேர்த்து ஒரு நல்ல பேட்டராக பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதில் வந்து கோபி அந்த காலிஃப்ளவர் வந்து டிப் பண்ணி அதை வந்து எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. அப்புறமா டீப் ஃப்ரை பண்ணி அதை வந்து மஞ்சூரி மாதிரி பண்ணணும். ஸோ இப்போ வந்து டீப் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இந்த குளிர் காலத்தில் இந்த மாதிரி எதுனா ஒன்று செஞ்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அதுவும் நாங்கள் இருக்க இடத்துல இது வெயில் காலமாக குளிர் காலமாக மழை காலமானு ஒன்றுமே தெரியலைங்க. எல்லா கிளைமேட்டும் ஒரே நாளில் வருது. ஸோ இங்கே வந்து இப்போ மஞ்சூரிக்காக ஃபஸ்ட்டு எண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கான எண்ணெய் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் சேர்த்த பிறகு ஒரு 10 பல்லு அளவுக்கான பூண்டு வந்து துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்துக்கோங்க. இதில் வந்து முக்கியமாக பச்சை மிளகாவும் பூண்டு வந்து நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ அதனால் அதை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் வந்து நீங்கள் வெங்காயம், கேப்சிகம் இருந்தால் நீங்கள் கேப்சிகமும் சேர்த்துக்கலாம். ஆனால் என்கிட்ட கேப்சிகம் இல்லை, அதனால நான் இப்போ வந்து கேப்சிகம் சேர்க்காமல் செய்கிறேன். நீங்கள் வந்து கேப்சிகம் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இதை வந்து நல்லா சொட்டே பண்ணுங்கள். இந்த வெங்காயமெல்லாம் வந்து நல்லா வந்து ஒரு லைட் கோல்டன் கலர் வந்த பிறகு அதில் வந்து நீங்கள் இந்த கலந்து வச்சுருந்தீங்க இல்லைங்களா சோயா சாஸ், சில்லி சாஸ் எல்லாம் பேஸ்ட் பண்ணி அதை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துன்னா வந்து இது ஒரு மாதிரி திக்காக ஆரம்பிச்சிடும். ஸோ சோயா சாஸ்லாம் சேர்த்த பிறகு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கான டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கோங்க.
டொமேட்டோ கெச்சப் சேர்த்துட்டு அதையும் வந்து இது நல்லா கலந்து விடுங்க. அந்த ரா ஸ்மெல், அந்த சோயா சாஸில் இருக்க ரா ஸ்மெல்லாம் போன பிறகு இதில் வந்து நீங்கள் அந்த மிக்ஸ் கலந்து வச்சுருந்தீங்களா, கார்ன்ஃப்ளவர் பவுடர் வந்து தண்ணியில் கலந்து வச்சுருந்தீங்க இல்லைங்களா, அதை வந்து சேர்த்துக்கோங்க. அது சேர்த்தோம்னா வந்து இது வந்து இம்மிடியேட்டாக வந்து அது அப்படியே ஸ்ட்ராங்காகிடும், ஒரு மாதிரி கட்டியாகிடும். ஸோ அந்த டைமில் வந்து உடனே தண்ணி சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே வந்து ஒரு ½ கப் அளவுக்கான தண்ணி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் அதை கலந்து விடும்போது உங்களுக்கு தெரியும் அந்த கன்சிஸ்டன்சி எந்த மாதிரி இருக்குன்னு. ஸோ நான் வந்து இங்கே ஒரு ½ கப் அளவுக்கான தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டதுமே அது வந்து கொஞ்சம் 2-3 நிமிஷத்துலேயே வந்து மடியும் வந்து திக்காக ஆரம்பிச்சிடும். ஸோ ஃப்ளேம் வந்து லோலேயே வச்சுட்டு இதை வந்து ஒரு 2 நிமிஷம் பக்கம் கொதிக்க விடுங்க. கொதிச்ச பிறகு இதில் வந்து கொஞ்சமாக மிளகாத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த காரத்துக்கு ஏற்ற மாதிரி, ஏன்னா இதில் ஆல்ரெடி வந்து நம்ம சில்லி சாஸ் சேர்த்துருக்கோம். ஸோ அதனால காரம் வந்து பார்த்து நீங்கள் வந்து மிளகாத்தூள், உப்பு சேர்த்துக்கோங்க. வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க, குழம்பு மிளகாத்தூள் சேர்க்காதீங்க. வெறும் மிளகாத்தூள் வந்து சேர்த்துட்டு இது வந்து நல்லா கலந்து விடுங்க. அந்த பச்சை வாசனை போகட்டும். அதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருந்த காலிஃப்ளவர் வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஸோ எனக்கு வந்து உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்து கலந்துக்கிட்டேன். அவ்வளோதான். இப்போது காலிஃப்ளவர்ஸ் வந்து எல்லாத்தையுமே வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஸோ காலிஃப்ளவர் சேர்த்துட்டு உடனே வந்து அந்த சூடோடு வந்து இதை கலந்து விட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான கோபி மஞ்சூரி ரெடி. ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணுங்கள். இது ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கார்ன்ஃப்ளவர் பவுடர் இது அந்த பேஸ்ட் சேர்த்ததுனால உடனே வந்து திக்காக ஆரம்பிச்சிடும். ஸோ லோ ஃப்ளேம்லேயே வச்சு இல்லை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கலந்துடுங்க. அப்புறம் ஃபைனலாக வந்து கொஞ்சம் ஹை ஃப்ளேம் வச்சு ஒரு கலர் கலரிட்டு ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு கோபி மஞ்சூரி ரெடி. இப்போ எல்லாருமே கோபி மஞ்சூரியெலாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து ஃப்ரைடே நைட் நான் எப்போவுமே வந்து எல்லாருமே வந்து சாட்டர்டேஸில் தாங்க எல்லாமே வந்து மீல் ப்ரெப்லாம் பண்ணுவாங்க. மோஸ்ட் ஆஃப் தெம் மீல் ப்ரெப் வந்து சாட்டர்டேஸில் பண்ணுவாங்க, இல்லை சண்டேஸில் பண்ணுவாங்க. நான் வந்து ஃப்ரைடேவை முடிச்சு வச்சுருவேன். ஏன்னா சாட்டர்டே சண்டே மட்டும்தான் எனக்கான டைம், அந்த மீ டைம் கிடைக்கும். ஸோ அதனால் நான் எப்போவுமே வந்து எல்லா மீல் ப்ரெப்பும் வந்து ஃப்ரைடேவே முடிச்சு வச்சுருவேன். ஸோ இன்றைக்கி அந்த மாதிரி தான் வந்து மாவு ஆட்டிகிட்ருக்கேன். ஸோ ஃப்ரைடேவே வந்து நெக்ஸ்ட் வீக்கு தேவையான அளவுக்கு மாவு வந்து ரெடி பண்ணி வச்சுருவேன். ஸோ ஒரு 5 லிட்டர் பாக்ஸ் அது மாவு வந்து இப்போ ரெடியாக இருக்குது. உளுத்தம்பருப்பு ஆகிடுச்சு. 7:30 மணி டைமும் ஆகிடுச்சு பாருங்கள். உளுத்தம்பருப்பு அரைச்சாச்சு. இப்போ வந்து இட்லி அரிசி அரைச்சிட்ருக்கேன். இதை அரைஞ்ச பிறகு எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா இது வந்து எனக்கு கரெக்டாக நாளைக்கு தேவையான அளவுக்கு மாவு மட்டும் நான் வேறு ஒரு பாத்திரத்தில் உப்பு கரைச்சி வச்சுருவேன். உப்பு போட்டு கரைச்சி வச்சுருவேன். மிச்சது மாவு வந்து உப்பு போடாமல் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். ஸோ அப்போ வந்து எனக்கு மண்டே யூஸ் பண்ணுறதுக்கு அது வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். இது வந்து எல்லாருமே ஆக்சுவலாக இது வந்து பண்ணலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடாக தான் இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா ஒர்க்கிங் விமனாக இருந்தாலுமே சரி, இல்லை ஹோம் மேக்கராக இருந்தாலுமே சரி, அந்த சாட்டர்டே சண்டே இருக்கிறது வந்து நம்மளுக்கு மீ டைம் அப்படின்னு கொஞ்சம் இருக்கணும். இப்போ ஒர்க்கிங் விமன்ஸ்னால் மண்டே டு ஃப்ரைடே ஒர்க் பண்ணணும், மதியம் சாட்டர்டே சண்டே மீல் ப்ரெப் பண்ணால் அவங்களுக்கு ரெஸ்ட்டே இருக்காது. இல்லை இதே ஹோம் மேக்கராக இருந்தாலுமே சரி, மண்டே டு ஃப்ரைடே கண்டினியூஸாக இருக்கும். மதியம் சாட்டர்டே சண்டேவும் கண்டினியூவாக இருந்துச்சுன்னா கஷ்டம்தான். ஸோ ஃப்ரைடே நைட் கொஞ்சம் எக்ஸஸாக நம்ம டைம் எடுத்துகிட்டு இந்த வேலையெல்லாம் முடிச்சு வச்சிட்டோம்னா சாட்டர்டே சண்டே ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்குங்க. ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இதோட நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ நான் வந்து மீல் ப்ரெப்னா ரொம்ப பெரிய மீல் ப்ரெப்லாம் இல்லைங்க. ஆஸ் அ ஹோம் மேக்கர் நான் வந்து ரொம்ப மைல்டாக தான் எல்லாமே வந்து ரெடி பண்ணி வைப்பேன். முக்கியமாக மாவாட்டி வைக்கிற வேலை ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டியில் முடிச்சிடுவேன். அதுக்கப்புறம் இந்த சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கும் இல்லைங்களா, இந்த பூண்டு உரிச்சு வைக்கிறது, இல்லை வேர்க்கடலை வறுத்து வைக்கிறது, இந்த மாதிரி குட்டி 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 விஷயங்கள். அதே மாதிரி பச்சைப்பயிர் ஊற வைக்கிறது, இதெல்லாம் வந்து நான் வந்து ரெகுலராக வந்து எல்லா ஃப்ரைடேஸ்லையும் நான் பண்ணி வச்சுருவேன். ஏன்னா பச்சைப்பயிரெலாம் முளைக்கட்டி வரத்துக்கு 3 நாள் ஆகும். ஸோ அதனால் பச்சைப்பயிறு இந்த மாதிரி எல்லாமே வந்து முளைக்கட்டி வைக்கிறது அதெல்லாம் வந்து பண்ணிட்டோம்னா மண்டே நம்மளுக்கு எல்லாமே வந்து ரெடியாக இருக்கும். மாவு வந்து புளிச்சு இருக்கும், கரெக்டாக அந்த புளிச்ச பதத்துக்கு வரும். அந்த இட்லி ஊற்றினா நல்லா சாஃப்டாக வர்ற அளவுக்கு ஸ்டேஜுக்கு வந்துடும். அதே மாதிரி நம்மளுக்கு இந்த பச்சை பயிரெல்லாம் முளைக்கட்டி வரும், பூண்டு வேர்க்கடலை எல்லாமே ரெடியாக இருக்கும் போது மண்டே மார்னிங் ஹாப்பியாக ஸ்டார்ட் ஆகும். நம்மளுக்கு சாட்டர்டே சண்டே வெளியே போகணும், நம்மளுக்குன்னு நம்ம டைம் எடுத்துக்கலாம். நம்ம பார்லர் போகலாம், இல்லை எங்கேனா வெளியே போகலாம். அந்த மாதிரி நம்ம குழந்தைங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும் ஒரு பெஸ்ட்டான டைமாக இருக்கும், ரிலாக்ஸிங்காக இருக்கும்.
ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக ஒரு வாட்டினாலும் ஃப்ரைடேவே வந்து எல்லாம் முடிச்சு வச்சு பாருங்கள். உங்களுக்கு சாட்டர்டே சண்டே செம்ம ஹாப்பியாக இருக்கும். ஸோ மாவெல்லாம் இப்போ வந்து ரெடியாக ஆன பிறகு இது உளுத்தம் பருப்பு எடுத்து வச்சுட்டு இருக்குது. ஸோ பாருங்கள், இதுவும் ஆல்மோஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ மாவெல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா டின்னர் ரெடி பண்ணிட்டேன்னா ஆகிடும். ஸோ டின்னருக்கும் வந்து நான் சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சுட்டு இருக்கேன். ஸோ இது வந்து ஒரு தால் ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு ப்ரெஷர் குக்கர்லேயே வந்து தாளித்து விட்டுருக்கேன். சைமல்டேனியஸாக எல்லா வேலையுமே வந்து முடிச்சுடுவேன். ஹோம்மேட் கீயும் இன்றைக்கி நான் பண்ணி வச்சுட்டேன். ஸோ பாருங்கள், பூண்டும் உரிச்சு ரெடியாக வச்சுட்டேன். நம்ம வந்து பூண்டு வந்து நான் மீல் ப்ரெப்புக்கு அப்படின்னு உட்காந்து ஒன்லி ஃப்ரைடே மட்டுமே பூண்டு உரிக்கிற வேலையும் பண்ண மாட்டேன். நான் எப்போல்லாம் சாம்பார் வைக்கிறேனோ அப்போல்லாம் வந்து ஒரு பூண்டு வந்து ஃபுல்லாக வந்து முடிஞ்ச அளவுக்கு உரிச்சு வச்சுருவேன். அதே மாதிரி பன்னீர் பண்ணுறதும் வந்து நான் வந்து ஃப்ரைடே வந்து கண்டிப்பாக பன்னீர் பண்ணி வச்சுருவேன். அப்போ வந்து நெக்ஸ்ட் வீக் வந்து அது வந்து பர்ஃபெக்டாக 1 வீக் ஸ்டே ஆகும். ஹோம்மேட் பன்னீர் பண்ணுறதுனால நம்மளுக்கு வந்து அது கெட்டு போகுன்ற பயமும் இல்லை. ஹோம்மேட் பன்னீர் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் தயிர் யூஸ் பண்ணி பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து அந்த ஹோம்மேட் பன்னீர் ரொம்பவே சூப்பராக வரும். ஸோ 1 லிட்டர் பாலுக்கு 1 கப் அளவுக்கான தயிர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான பன்னீர் ரெடி ஆகிடும். ஸோ இந்த மாதிரி சில சின்ன சின்ன டிப்ஸ்லாம் வந்து நம்மளுடைய ஒரு டே நம்மளுடைய எனர்ஜியை வந்து சேவ் பண்ணுது அப்படின்னா வந்து அது கண்டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ணலாம். ஏன்னா ஹோம் மேக்கர் அப்படின்னா ஒன்லி கிச்சனில் மட்டுமே இருக்கணும். இல்லை ஒர்க்கிங் விமென்ஸ்னாலும் அவங்களுக்கும் வந்து எக்கச்சக்கமான ஸ்ட்ரெஸ் இருக்கும். அவங்களையும் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக மீல் ப்ரெப் பண்ணணும் அப்படின்னு உட்கார வச்சு பிழிஞ்சு சாட்டர்டே மட்டுமே எல்லா வேலையும் பண்ணுறது வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெயினிங்காக தான் இருக்கும். ஸோ இது போல் வந்து ஒரு நாள் அந்த ஃப்ரைடே எப்படியும் நம்ம வேலை செஞ்சுருக்கோம், இன்னும் கொஞ்சம் எக்ஸஸாக வந்து இந்த வேலையும் முடிச்சு வச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து செம்ம சூப்பரான ஒரு சாட்டர்டே ஒரு வீக்கெண்டு நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது பாருங்கள், நான் வந்து 2 பேட்சை வந்து மாவு பிரித்து வச்சுட்டேன். ஸோ இது வந்து நான் எடுத்து அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். இது வந்து சாட்டர்டேக்கு யூஸ் பண்ணிக்குவேன். ஸோ சாட்டர்டே இட்லி ஊற்றுறதோ தோசை ஊற்றுறதோ எதோ ஒன்று பண்ணிடுவேன். அதே மாதிரி எந்த அப்ளையன்ஸ் எடுத்தாலுமே அதை வந்து இம்மீடியட்டாக தொடச்சி க்ளீனாக காய வச்சு எடுத்து உள்ளே வச்சுருவேன். அப்போ வந்து நம்மளுக்கு அந்த அப்ளையன்ஸ் மடியும் எடுக்கும் போது நம்மளுக்கு அந்த கஷ்டமே இருக்காது. இப்போ கிரைண்டர்னால் அங்கங்கே அரிசி மாவு சிந்துறது அதெல்லாம் இருக்கும். ஸோ அது எல்லாத்தையுமே வந்து க்ளீனாக தொடச்சி எல்லாம் இடுக்கு சந்து இதெல்லாமே தொடச்சி நம்ம எடுத்து வச்சிட்டோம்னா நெக்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா வந்து அந்த குட்டி குட்டி பூச்சி எல்லாம் வர ஆரம்பிச்சிடும். அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு வந்து அப்ளையன்ஸும் வந்து சீக்கிரமாக கெட்டு போயிடும். நம்மளுக்கு அது யூஸ் பண்ணுறது நம்மளுக்கே பிடிக்காது. ஏன்னா நம்ம எல்லாமே ஹைஜீனாக இருக்கணும் அப்படின்னு பண்ணி பார்த்து பண்ணுறவங்களுக்கு அது வந்து கண்டிப்பாக பிடிக்காமலே போயிடும். ஸோ அதனால எதுவுமே வந்து நீங்கள் எந்த அப்ளையன்ஸ் எடுத்தாலுமே கொஞ்சம் எஃபர்ட் போட்டு உடனே வந்து அதெல்லாம் இது போல் காய வச்சு கழுவி வாஷ் பண்ணி எடுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். அந்த அப்ளையன்ஸும் வந்து நிறைய லாங் டியூரேஷனில் உங்களுக்கு வந்து அது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வேர்க்கடலையும் வறுத்து வச்சுட்டேன். ஸோ அவ்வளோதான். இது போல் சின்ன டிப்ஸோடு தான் என்னுடைய வீக்கெண்ட் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதோடய நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களை அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ரஹம்ஸ் வேர்ல்டுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.